ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவை தேடி. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுமையான்றவங்க சிக்கன் அச்சாரி எப்படி செய்யுதுன்னு சொல்லி தர போறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சிக்கன் அச்சாரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ சிக்கன், 3 ஃபுல் டேபிள் ஸ்பூன் யோகர்ட், கொஞ்சமாக புளிச்சது, 2 பெரிய சைஸ் தக்காளி, டர்மரிக் பவுடர் 1/2 டீஸ்பூன், ஃபுல் டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் 1 டீஸ்பூன் மஸ்டர்ட் சீட், கொஞ்சம் ஃபெனுக்ரிக் சீட், க்ரீன் சில்லி 4 or 5 dried red chili, curry leaves, black seed, cumin seed, fennel seed. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலாக்கள்லாம் வந்து இதில் போடுறோம். ஜீரகம், கருஞ்சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், ரெட் சில்லி. 1 minute ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ண ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண போகிறோம், பிளெண்ட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய சைஸ் இது கடாயை எடுத்துக்கிட்டு எண்ணெய் சூடான அப்புறம் கியூமின் சீட் போடுறோம். மீடியம் வச்சிடும். க்ரீன் சில்லி கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கறி லீவ்ஸ், ginger garlic paste, இந்த பிக்கிள் அதாவது அச்சாரிங்கிறதுனால நம்ம ஜீரகம், கறி லீவ்ஸ் போட்டுருக்கோம். தாளிப்போம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 kg சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ 3 minutes முடிஞ்சது. நமக்கு தேவையான அளவுக்கு வதங்கிட்டுது. தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வெந்த அப்புறம் வேறு ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். 3 to 5 minutes எடுக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் நான் ரெட் சில்லி, டர்மரிக் இதெல்லாம் ஆட் பண்ணணும். அது வரைக்கும் சாஃப்டாக. இப்போ நல்லாவே இது மேஷ் ஆகி கிரேவியோட நல்லா சேர்ந்து வந்திருக்கு. அப்புறம் நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் டேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம ட்ரைடு ரோஸ்ட் பண்ணாலே அதோட பவுடர். ப்ளஸ் டர்மரிக் பவுடர் அண்ட் 1 full tablespoon chilli powder. அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்மளோட ஆசைக்கு தகுந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். இப்போ நல்ல ஆயில் செப்பரேட் ஆகிறது வரைக்கும் இன்னும் ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மீடியமில் வச்சுக்கலாம். 3 minutes. அப்போ அந்த ஆயில் வந்து செப்பரேட் ஆகி வரும். இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அங்கே லைட்டாக நம்ம ஆயில் செப்பரேட் ஆகி வர்றது பார்க்க முடியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் எடுத்து வச்சுருந்தோம், யோகர்ட், அதை பீட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணணும். எப்போவுமே நம்ம வந்து யோகர்ட் போடும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்.
அது ஒரு மாதிரி திரிஞ்சு கட்டி கட்டியாக போகாமல் நல்ல க்ரீமி டெக்ஸ்சராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கணும். க்ரீமி டெக்ஸ்சர் நமக்கு கிடச்சிருது. இனி இது ஒரு 10 மினிட்ஸ் மைல்டாக மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரணும். சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எஸ், நம்மளோட கிரேவிக்கு தேவையான அளவு கரெக்ட் கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்குது. திஸ் இஸ் த கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு எனி பிக்கிள், மேங்கோ பிக்கிள் ஆர் லெமன் 2 பீசஸ் ஆட் பண்ணிட்டுருக்கோம். இது ஹோம்மேட் பிக்கிள் தான், ஆட் பண்ணலாம். இதோட டேஸ்ட் எப்படின்னா, நம்ம சாதாரணமாக வீட்டிலே மட்டன் கறி அல்ல சிக்கன் கறி கூட ஒரு ஊறுகாய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி செய்யும்போது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நல்லா இருக்கும். அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அந்த இது தெரியும். அந்த இதை நம்ம வந்து இந்த டிஷ்லேயே கொண்டு வந்துடுறோம். ஸோ திஸ் இஸ் கால்டு சிக்கன் ஆச்சாரி. ஃபைனலாக இதுக்கு வந்து கார்னிஷிங், இதுக்கு தென் கறி லீவ்ஸ், எவ்வளோதுக்கு கார்னிஷிங். இது நோ நீட் டு ஆட் கொரியண்டர் லீவ்ஸ். இது ஒரு அச்சாரி டைப் சிக்கன்னால் நமக்கு கொரியண்டர் லீவ்ஸ் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அது சேர்த்தா வேறு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் மாறிடும். நவ் ஃபுல் டன். டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு எல்லாம் காரம் கரெக்டாக இருக்கான்னு. சூப்பராக இருக்குது. அகெயின் ரொம்ப நல்லா இருக்குது. உப்பு எல்லாமே பர்ஃபெக்ட். இது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் நமக்கு வந்து இப்போ ரெடியான சரி சிக்கன் வந்து நம்ம சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது நான் வந்து சிக்கனில் இன்றைக்கி செய்திருக்கேன், சிக்கன் ஆச்சாரி. நீங்கள் மட்டன் வேணால் மட்டன் ஸ்டஃப்பாக செய்யலாம், பீஃப் எதில் வேணாலும் செய்திக்கலாம், சேம் இன்க்ரீடியன்ட் போட்டு. பட் ஏதாவது உங்கள்கிட்ட ஐட்டம்ஸ் இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் ஐடியாஸ் பண்ணி ஏதாவது கொஞ்சமாக மாற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளை மாதிரி எல்லோரும் ஒருத்தர் ஒரு மாதிரி படித்து பண்ணுறது தான். ஸோ நீங்கள் இது வந்து நம்மள்கிட்ட இது இன்க்ரீடியன்ட் இல்லை எப்படி வருமோன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். தைரியமாக ஏதாவது கொஞ்சம் கூட குறைச்சி உங்களுக்கு டேஸ்ட் அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கிடலாம். சூப்பரான சிக்கன் அச்சாரி எப்படி செய்யறதுன்னு பார்த்தாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடயே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.